சாம்சங்லேருந்து ஒரு 6 கேஜிக்கான ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் இப்போ நம்ம கையில் இருக்குது. இந்த வீடியோவில் இந்த வாஷிங் மிஷினை பற்றின முழு விமர்சனத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து ஹோம் அப்ளையன்சஸை வந்து ரிவ்யூ பண்ண மாட்டோம். இருந்தாலும் வந்து இது வீட்டுக்கு வந்து புதுசாக ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருந்தேன். ஒரு நல்ல வாஷிங் மிஷின் ஒரு ஃப்ரண்ட் லோடில் வந்து குறைஞ்ச ப்ரைஸில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல கைடாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். முதல்ல நம்ம வாஷிங் மிஷினில் எல்லா விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் பார்த்துட்டே தெரியும், இந்த டிஜிட்டல் இன்வெர்டர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லிக்விட் டிட்டர்ஜென்ட் போர் பண்ணுறதுக்காக ஒரு ட்ரே ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே சென்டரில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு கண்ட்ரோல்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு ரொட்டேட்டபிள் கண்ட்ரோலாக வருது. இது வந்து என்ன மாதிரியான வாஷ் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சிம்பிளாக ரொட்டேட் பண்ணி வந்து செலக்ட் பண்ணுற மாதிரியாக வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இதில் பல விதமான மோட்ஸும் இருக்குது. அப்படியே வந்து வாஷிங் மிஷினோட பேக் சைடு போயிட்டோம்னா நமக்கு பார்த்துட்டே தெரியும், வாட்டரோட இன்லெட் மற்றும் அவுட்லெட்ஸ் இருக்குது. இது போக ஹாட் வாட்டர் வாஷும் வந்து இந்த மிஷினால் நமக்கு பண்ண முடியும். அதாவது நமக்கு வந்து செராமிக் ஹீட்டர் கொடுத்துருக்காங்க. நார்மலான கன்வென்ஷன் ஹீட்டர் கிடையாது. அதுக்கு போல செராமிக் ஹீட்டர் கொடுத்த காரணத்தால் ஈஸியாக துருப்பிடிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இதில் வந்து டிலே எண்ட் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் இருக்குது. அதாவது வந்து துவச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு எங்கேயா வெளியே போயிட்டோம்னா அந்த டைமுக்கு ஏற்றப்பல முடிக்கிற மாதிரி ஒரு ஃபீச்சர். இது இப்போ சைல்ட் லாக் ஃபீச்சரும் இருக்குது. அதாவது வந்து நமக்கு குழந்தை அதாவது வந்து மிஷினை வந்து ஆக்சிடென்ட்டாக தொடாமல் இருக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இதே மாதிரியாக நமக்கு வந்து இந்த இன்லெட் மற்றும் அவுட்லெட் பைப்ஸ் வச்சிருக்காங்க. மேலும் இந்த வாஷிங் மிஷின் வந்து ஹைஜீன் ஸ்டீம் அப்படிங்கிற ஒரு வாஷிங் ஒரு மெத்தடும் இருக்குது. அது மூலமாக நமக்கு வந்து நீராவிலே ஆட்டோமேட்டிக்காக வந்து துணியை வாஷ் பண்ண முடியும். அப்படி ஒரு மெத்தடும் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த வாஷிங் மிஷின் நமக்கு வந்து 5 ஸ்டார் எனர்ஜி ரேட்டிங் வருது. அதனால் வந்து எனர்ஜி வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுக்கும். அதாவது பவர் ரொம்ப கம்மியாக தான் எடுக்கும். இது போக நமக்கு வாஷிங் மிஷினோட டாப்பில் பார்த்தீங்கன்னா 2 சைடுமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி 10 வகையான நமக்கு வந்து மோட்ஸ் வாஷிங் மோட்ஸ் உள்ள கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையானபடி வாஷிங் மோட்ஸ் மாற்றிக்கிட முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது 5 ஸ்டார் ரேட்டிங் வருது பவர் கைட். அதனால் வந்து நமக்கு வந்து கரண்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுக்கும். இது ஒரு இன்வெர்டர் வாஷிங் மிஷினை வர காரணத்தினால நமக்கு வந்து பவர் கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் இந்த 5 ஸ்டார் ரேட்டிங் வருது. அது போக நீங்கள் டாப்பில் பார்க்குற மாதிரி நமக்கு வந்து ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து நமக்கு கண்ட்ரோல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வாஷிங் மிஷினுக்குள்ளே வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு வந்து ஒரு டைமண்ட் ட்ரம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம் ஒன்று கொடுக்குறாங்க. அது போக யாருக்குன்னு சொன்ன மாதிரி இந்த செராமிக் ஹீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பாட்டம் சைடில் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் துருப்பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக வந்து வாஷ் பண்ணும்போது ஏதாவது மெட்டீரியல்ஸ் வந்து தனியாக கலந்து விழுந்துச்சுன்னா அதை எடுக்கிறதுக்காக ஒரு ட்ரே மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அப்படி நம்ம இந்த ட்ரே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டிட்டர்ஜென்ட் ட்ரேயில் வந்து நமக்கு வந்து 1, 2 அப்படிங்கிற மார்க்கிங் போட்டிருக்காங்க. அதாவது லிக்விட் ஃப்ரண்ட் லோடுக்கான ஒரு டிட்டர்ஜென்ட் வந்து உள்ளே நீங்கள் போர் பண்ண வேண்டியிருக்கும். 3ஆவதாக ஒரு ஃப்ளவர் மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து கண்டிஷனர், அதாவது நமக்கு இந்த வாசனைக்காக போடுற கண்டிஷனர் இருந்துச்சுன்னா அதுவும் லிக்விடாக இதில் வந்து போர் பண்ணலாம். அதே நமக்கு வந்து இந்த டோரை பார்த்துட்டு தெரியும், ரொம்ப சிம்பிளான டோராக இருக்குது. நமக்கு வந்து டேரெக்டாக வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஓப்பன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து உள்ளே பார்த்துட்டே தெரியும், நமக்கு வந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து டைமண்ட் ட்ரம் அப்படிங்கிறது சாம்சங் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஈஸியாக துரு பிடிக்காது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வந்து டாப்போட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வாஷிங்கோட குவாலிட்டி நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அது துணியோட குவாலிட்டி வந்து கெடாமல் வந்து வாஷ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தபடியாக நம்ம வந்து இதில் இருக்கிற கண்ட்ரோல்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரண்ட் சைடில் நமக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு நார்மலான டிஜிட்டல் ஒரு டிஸ்பிளே ஒன்று நார்மலாக கொடுக்குறாங்க. ஸோ ஆன் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த டிஸ்பிளே இப்படி ஆன் ஆகுது. இதில் என்னெல்லாம் மோட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரியாக குட்டி குட்டி ரெட் கலர் லைட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அப்படியே நமக்கு சென்டரில் ஒரு கண்ட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுலேயும் ஒரு லைட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரியாக 10 வகையான மோட்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன மோட்ஸ் வேணுமோ அதுக்கேற்றாப்புல வந்து அந்த டைமிங்கும் ஆட்டோமேட்டிக்காக மாறுது. அது போக வந்து வாஷிங்கோட டெக்னிக் வந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நான் வந்து அடுத்தடுத்த மோடு ஸ்விட்ச் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமும் அந்த மோடுக்கு ஏற்றாப்புல மாறுது. ஸோ ரெகுலராக நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணணும்னு வச்சிங்கன்னா அந்த டெய்லி வாஷ் அப்படிங்கிற இந்த மோடை வந்து சூஸ் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே டைம் எடுத்துக்கிடும். ஸோ அது வந்து டேரெக்டாக உங்களுக்கு டீசெண்டாக வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது போக வந்து குயிக் வாஷ், காட்டன், சிந்தட்டிக், உல், ஸ்பின், அது போக வந்து ரின்ஸ் பல விதமான மோட்ஸும் உள்ளே கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான மாதிரி மோட்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கிடலாம் உங்கள் தேவைக்கு ஏற்றாப்புல. இது போல் டெம்பரேச்சரும் கூட்டலாம் குறைக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹாட் வாட்டரால் நீங்கள் வந்து இதில் வந்து வாஷ் பண்ண முடியும். ஸோ அதுக்கும் இதில் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் கீழே பார்க்குற மாதிரி டெம்பரேச்சர் மாற்றுறதுக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து எவ்வளோ ஸ்பின் பண்ணணும், அதாவது எவ்வளோ ஆர்பிஎம் வேணும் அப்படிங்கிறது சூஸ் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக தேவைக்கு ஏற்றாப்புல 1000 ஆர்பிஎம் வரையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த வாஷிங் மிஷினில் 1000 ஆர்பிஎம் வரையும் நமக்கு வந்து இந்த ட்ரம்போட ரொட்டேஷன் இருக்குது. இது போக டிலே எண்ட் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்குது. இதை டேப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஒருவேளை வந்து வெளியே எங்கேயாவது போகிறீங்கன்னா அந்த டைமில் வந்து இதை ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அது தேவைக்கு ஏற்றாப்புல வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு மெதுவாக வாஷ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வீட்டுக்கு வர டைமும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓகே ஆகிற மாதிரியாக வந்து வாஷ் பண்ணுற மாதிரியாக ஒரு மோட் இருக்குது. இப்போ நம்ம இந்த வாஷிங் மிஷினில் எப்படி வாஷ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான், இருந்தாலும் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ துணியை வந்து ஒரு 3/4 மேலே வந்து போடாதீங்க எப்போவுமே. இது வந்து ஒரு 6 kg மிஷின். அது 6 kg அப்படிங்கும்போது அதுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து கண்டென்ட் வந்து வைக்கணும். ஸோ ஓரளவு வந்து 6 kgனா
கம்மியாக வைக்கலாம் அல்லது வந்து அந்த முக்கால்வாசி இருக்கிற மாதிரி வைக்கலாம். ஸோ இப்போ நான் முக்கால்வாசி வச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக வைக்கல. ஸோ முக்கால்வாசி வச்சதுக்கப்புறம் டாப்பில் இருக்கிற அந்த டிட்டர்ஜென்ட் ட்ரே வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு மூடியும் வந்து காலத்துலையும் 2வது காலத்துலையும் ஊற்ற போகிறேன். முதல்ல இப்போ அந்த ஃப்ரண்ட்டில் உள்ள ட்ரேயில் வந்து நம்ம அந்த லிக்விட் டிட்டர்ஜென்ட்டை ஊற்றலாம். ஸோ இது வந்து ஃப்ரண்ட் லோடுக்கான வாஷிங் மிஷின் லிக்விட் தான் யூஸ் பண்ணணும். ஸோ டாப் லோடுக்கான யூஸ் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரியே வந்து நான் 2வது உள்ள அந்த ட்ரேலையும் வந்து ஊற்றிடுறேன். இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாஷ் மோட் வச்சிங்கன்னா எத்தனை டைம் அது வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணணும். அதாவது 1 டைமா 2 டைமா கேட்டும். 2 டைம் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி லைட் இருந்துச்சுன்னா நீங்கள் 2 சைடும் ஊற்ற வேண்டியிருக்கும். ஸோ தேவைக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து ஊற்றிடணும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு வந்து 2 டைம் வாஷ் பண்ண போது அது போக 64 நிமிஷம் வந்து வாஷிங் இருக்க போகுது. ஸோ இப்போ டேரெக்டாக ஸ்டார்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுறேன். ஆட்டோமேட்டிக்காக வாஷ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ என்ன மோடில் இருக்குது அப்படிங்கிறது வந்து டாப்பில் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுற மாதிரி எல்இடி வந்து பிளிங்க் ஆகும். இது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் முதல்ல வந்து வாட்டர் வந்து ஃபில் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற மாதிரி மோடு இப்போ வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ அது வந்து பிளிங்காய் வந்துட்டு இருக்கும். அதாவது வாட்டர் போராகுது அப்படிங்கிறத காட்டும். ஸோ இதே மாதிரியாக வந்து 1 பை 1 வந்து ப்ராசஸ் நடக்க அந்த பிளிங்கிங் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜை நோக்கி போகும். கடைசியாக வந்து நமக்கு ட்ரையிங் ஆகி அதுக்கப்புறம் வந்து நமக்கு அந்த கிளாத் வந்து வாஷ் ஆகி முடியும். வாட்டரோட கன்சப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து டாப்லோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது ரொம்ப கம்மியான வாட்டர் தான் நமக்கு யூஸ் ஆகுது. ஸோ அதனால் வந்து இது ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி ரொம்ப ஜென்டலாகவும் வாஷ் பண்ணோம். அதுபோல் கொஞ்சம் கொஞ்சமாக நேரத்துக்கு தகுந்தாப்பில் இந்த ஆர்பிஎம் வந்து கூடுது. ஒரு 1000 ஆர்பிஎம் ஒரு மினிட்ஸ்க்கு வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்றாப்பில் அந்த டைம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வேகமாக வந்து வாஷ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இதை மாதிரியாக ஒரு டைம் முடிய உங்களுக்கு வந்து அந்த மோட் காட்டும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் டாப்பில் பார்க்க மாதிரி டைம் இந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வரும். மேலும் வாஷ் பண்ணும்போது சவுண்டு அந்த அளவுக்கு இல்லை. குறிப்பாக வந்து ட்ரை பண்ணும்போது மட்டும் தான் கொஞ்சம் லைட்டாக சவுண்டு வந்துச்சே தவிர மற்றபடி வாஷ் பண்ணும்போது ரொம்ப ஜென்டலாக தான் இருந்துச்சு. அடுத்த ரூமில் இருந்தால் கூட அந்த சவுண்ட் வந்து கேட்கல. துணியோட வாஷிங் குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு சொல்லணும். கடைசியாக இந்த வாஷிங் மிஷினோட விலையை பற்றி பார்க்கலாம். இந்த வாஷிங் மிஷின் வந்து கிரே அது போக வந்து சில்வர் கலரில் கிடைக்கிது. இதோட விலை எப்படி பார்க்கும்போது 22,990 அப்படிங்கிற விலையில் வந்து அமேசான் வெப்சைட்டில் விற்கிறாங்க. லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன்ஸ் வந்து உள்ளே கொடுக்குறாங்க. ஸோ ஓவரலாக வந்து நமக்கு வந்து ப்ரைஸ் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது டாப்போட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் காஸ்ட்டியாக தான் வருது. இருந்தாலும் நமக்கு வந்து என்ன விஷயம் கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினை பொறுத்தவரை நமக்கு வந்து வாஷிங் குவாலிட்டி நல்லா இருக்கும். அதுபோல் கரண்ட் செலவுலாம் கம்மியாகும். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து டாப் லோடு வாங்குறதோட ஃப்ரண்ட் லோடு வாங்குறது கொஞ்சம் லாபமாக இருக்கும். அதுபோக வாட்டரோட யூசேஜும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ ஓவரலாக இந்த வாஷிங் மிஷின் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் நிறைய இருக்குது. ஸோ இந்த வாஷிங் மிஷின் வந்து ஓவரலாக பார்க்கும்போது பெஸ்ட் அப்படின்னு சொல்லணும் இந்த ப்ரைஸ் பாயிண்டில். ஏன்னா மற்ற செக்மெண்ட்டில் பார்க்கும்போது இந்த 6 kg வாஷிங் மிஷின் வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்து அந்தளவுக்கு கிடைக்கல. ஸோ இது சீப் அண்ட் பெஸ்ட்டாக தோணுச்சு. அதனால் வந்து நான் வாங்கியிருக்கேன். என்னோட யூசேஜில் இது வந்து நல்லாவே வாஷ் பண்ணிச்சு சொல்லணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஒருவேளை இந்த வாஷிங் மிஷின் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை ஸ்டாண்ட் வாங்கணும்னு நினச்சா கூட வந்து அதையும் பற்றியும் கீழே வந்து லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சா ஒரே லைக் கொடுத்துருங்க. நான் டெக் தமிழுக்காக மற்ற வீடியோ உங்களுக்கு சேர்க்கிறேன். நன்றி, வணக்கம்.